वासुदेवाय। ओम अज्ञानतिमिरान्धस्य ज्ञानाञ्जनशलाकया चक्षुरुन्मिलितं येन तस्मै श्रीगुरवे नमः। नमः ओं विष्णुपादाय कृष्णप्रसाय भूतले श्रीमते भक्तिवेदान्त स्वामिनिधि नामिने। नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पास्यता देशतारिणे। हे कृष्ण करुणा सिंधु दीनबंधु जगत्पते गोपेश्वर गोपिका कांत राधा कांत नमोस्तुते। तप्त कांचन गौरंगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंदा। हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे। हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे। जगद्गुरु श्रील प्रभुपाद की जय। ஹரே கிருஷ்ணா டிவோட்டீஸ், இன்னைக்கு நம்ம இந்த கோவர்த்தன பூஜை பத்தி பார்க்க போறோம். சோ பகவானுடைய லீலைகள் எப்பவுமே எந்த பிரபஞ்சங்கள் நிறைய இருக்கு, அந்த பிரபஞ்சத்துல நிறைய நடந்து கொண்டேதான் இருக்கு. என்னைக்கோ நடந்தது அப்படின்னு நம்ம நினைச்சிட்டு இருக்கோம், அப்படி கிடையாது. அவர் நித்திய உற்சவம் அப்படின்னு சொல்லப்படுகிறது. அவருக்கு டெய்லி லீலைகளை இடத்துல நிகழ்த்தி கொண்டேதான் இருக்கிறாங்க. சோ அந்த நித்திய உற்சவம் அப்படின்னு இந்த இடத்துல நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ஹரே கிருஷ்ணா. பகவானுடைய லீலைகளை நினைத்து பார்த்தல், சோ நினைவு கூறுதல். பகவான் அப்படி பண்ணினார், இப்படி பண்ணினார், அவருடைய நாமாவை ஸ்மரணை செய்வது. இது ரெண்டுமே நம்ம ஏன் செய்யறோம் அப்படின்னு கேட்டா, நம்ம மனது அப்படிங்கிறது நிறைய களங்கங்கள் நிறைஞ்சு இருக்கு. அதை தூய்மைப்படுத்தினாலதான் பகவான நம்ம மனசுல கொண்டு வர முடியும். அதனால நம்ம மனசை கிளென்ஸ் பண்ணணும் அப்படின்னா பகவானுடைய நாமாக்களை ஜபிக்க வேண்டும். அவருடைய லீலைகளை நினைவு வைத்துக் கொள்ள வேண்டும், நினைவு கூறுதல் வேண்டும். அப்போ நம்ம மனசு அப்படி கொஞ்சம் கொஞ்சமா கிளென்ஸ் ஆக ஆரம்பிக்கும். சோ இந்த மாதிரி இனிமையான லீலைகளை கேட்கறதுக்கு எப்ப சான்ஸ் கிடைச்சாலும் நீங்க அதை மிஸ் பண்ணிடவே கூடாது. பகவானுக்கு ஆழ்வார்கள் ஒரு பேர் சூட்டி இருக்கிறாங்க. என்ன அப்படின்னு கேட்டா ஆறாவமுதன் அப்படின்னு சொல்றாங்க. ஆறாவமுதன் அப்படின்னா அதுக்கு என்ன தமிழ்ல மீனிங் அப்படின்னா, எவ்வளவு குடித்தாலும் திகட்டாதவன், அப்படி அவ்வளவு ஒரு இனிமையானவன் அப்படின்னு சொல்றாங்க. சோ நமக்கு கூட நம்ம ஸ்வீட்ஸ் பிடிக்கும் இல்லைங்களா, ஆனா எவ்வளவு சாப்பிட முடியும்? ஒருத்தர் 4 பீஸ் சாப்பிடலாம், குலாப் ஜாமுன் பிடிக்கும்னா 2 டம்ளர் பாயசம் சாப்பிடலாம், அதுக்கு மேல திகட்டி போயிடும். ஆனா பகவானுடைய லீலைகளும் பகவானுடைய அழகும் எப்பவுமே நமக்கு திகட்டவே திகட்டாது. எக்ஸ்கியூஸ் மீ. சோ நமக்கு தெரியும் இல்லைங்களா, நம்ம திருப்பதி போகும்போது கூட நம்மள ஜரகண்டின்னு எவ்வளவு தள்ளினாலும் கூட நம்ம அப்படியே ஸ்டடியா நின்று இன்னும் கொஞ்ச நேரம் பார்க்க மாட்டோமா அப்படின்னு நம்ம அங்கேயே நின்றுட்டு இருந்தா ரொம்ப சந்தோஷம். ஆனா யாராவது நம்மள ஜரகண்டின்னு சொல்லிட்டா நம்மளுக்கு கோபம் வரும் இல்லைங்களா. ஏன்? நம்ம அவருடைய அழகுல லயிச்சு போயிருக்கோம் அப்படிங்கிறது தான். சோ அவ்வளவு அழகு வாய்ந்தவர். சோ எவ்வளவு குடித்தாலும் திகட்டாதவன் அப்படிங்கிறது தான் இதுக்கு அர்த்தம். சோ அந்த மாதிரி இருக்கும்போது ஒரு சமயம் ஆழ்வார்கள் ஒரு ஆழ்வார், அவருக்கு சின்ன ஒரு இடம் திண்ண, அதுல ஒருத்தர் தான் படுக்கலாம் காலை நீட்டி. அந்த மாதிரி ஒரு இடத்துல உட்கார்ந்து பகவானுடைய லீலைகளையும் நினைச்சு பார்த்துக்கிட்டே இருக்கிறாரு. அப்ப கொஞ்ச நேரத்துல நினைச்சு பார்த்துட்டே இருக்கும்போது அவருடைய கீர்த்தனைகளை பாடிட்டு இருக்கும்போது இன்னொருத்தர் வர்றார். அவர் என்ன சொல்றார், நானும் உங்களோட ஜாயின் பண்ணிக்கலாமா அப்படின்னு கேட்கிறார். அப்போ ஒருத்தர் படுக்கிற இடத்துல இருவர் உட்காரலாம், சரி வாங்க நம்ம 2 பேரும் உட்கார்ந்துக்கலாம் அப்படிங்கிறாங்க. அவங்க 2 பேரும் சேர்ந்து பகவானை பத்தி பேசிக்கிட்டே இருக்கிறாங்க. அப்போ இன்னொருத்தர் வர்றாரு. அப்ப நானும் உங்களோட ஜாயின் பண்ணிக்கலாமா? ஓ வாங்க, 2 பேர் உட்கார்ற இடத்துல ஒருத்தர் படுக்கிற இடத்துல 3 பேர் நிக்கலாம் அப்படின்னு 3 பேரும் நின்னுட்டே பகவானை பத்தி பேசிக்கிட்டே இருக்கிறாங்க. நேரம் போய்கிட்டே இருந்து சந்தியா காலம் தாண்டி ராத்திரி வேலை வந்துருச்சு, நடுநிசி ஆகிடுச்சு. ஆனாலும் அந்த இடத்துல பார்த்தா ரொம்ப டைட்டா ஃபீல் பண்றாங்க, இருட்டுல ஒண்ணுமே தெரியல. ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, தேவாதி தேவர்கள் எல்லாமே பகவானுடைய அந்த லீலைகளை கேட்பதற்காக
கண்ணுக்கு தெரியாமல் இருந்தாலும் அந்த இடத்திலே குழுமி இருக்கிறார்களாமா. அவ்வளவு டைட்டா இருக்கே அப்படின்னு பார்க்கும்போது இவர்கள் எல்லாம் சேர்ந்து அவருடைய லீலைகளையும் அவருடைய அந்த நாமாக்களையும் கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னு இங்க சொல்றாங்க. சோ பக்தர்கள்ல வந்து 2 விதமா இருக்கிறாங்களா. என்ன பக்தர்கள் அப்படின்னா பெரும் பக்தர்கள். இன்னொருத்தர் வந்து சுத்த பக்தர்கள். அதாவது கிரேட் டிவோட்டீஸ் அண்ட் பியூர் டிவோட்டீஸ் அப்படின்னு 2 பேரு. ஸ்ரீல பிரபுபாதா விளக்கும் போது என்ன சொல்றாரு அப்படின்னா, தேவர்கள் இருக்கிறாங்க பாத்தீங்களா, 33 தேவர்களும் வந்து பெரும் பக்தர்கள். அவங்க கிரேட் டிவோட்டீஸ். அப்போ பிருந்தாவனத்துல வாழ்ந்துகிட்டு இருக்கிறாங்களே அந்த பிரஜாவாசிகள் அனைவருமே வந்து தூய பக்தர்கள். அவங்க தூய பக்தர்கள் மட்டும் கிடையாது, பெரும் பக்தர்களும் கூட. ஆனா இந்த தேவாதி தேவர்கள் பெரும் பக்தர்கள் தான், ஆனா தூய பக்தர்கள் கிடையாது. ஏன்னா அவங்க வந்து நிறைய இந்த இயற்கையை வந்து பகவான் வந்து அந்த 33 தேவர்களையும் நீங்க பாத்துக்கோ நீங்க பாத்துக்கோ, ஏன்னா பகவானுடைய ரெப்ரசன்டேட்டிவ்ஸ் அவங்க எல்லாம். நீங்க பாத்துக்கோ, மழைய நீ பாத்துக்கோ, சூரிய ஒளியை நீ பாத்துக்கோ, ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டை கொடுத்திருக்கிறாரு. அவங்க அதெல்லாம் மேனேஜ் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஆனா பகவானுடைய ஆணைக்கு ஏற்ப. ஆனா அவர்கள் வந்து அவ்வளவு தூய பக்தர்கள் கிடையாது. அவர்கள் ஒன்லி பெரும் பக்தர்கள் தான், கிரேட் டிவோட்டீஸ் தான், நாட் பியூர் டிவோட்டீஸ், விரஜாவாசிகளை போல அப்படின்னு ஸ்ரீல பிரபுபாதர் சொல்றாரு. சோ இந்த இடத்துல ஏன் அப்படின்னு கேட்டா அவர்களுக்கு ஏன் வந்து அவரை பியூர் டிவோட்டிஸ் இல்ல அப்படின்னு சொல்றாங்கன்னா, நான் தான் இதெல்லாம் பாத்துக்கிறேன், இது வந்து என்னாலதான் நடக்குது அப்படிங்கிற ஒரு சின்ன கர்வம் இருக்கிறது அவங்களுக்கு. அந்த அகங்காரம் இருக்கிறதுனால அவங்கள வந்து ஒன்லி வந்து கிரேட் டிவோட்டிஸ் சொல்லலாம், ஆனா பியூர் டிவோட்டிஸ் வந்து சொல்ல முடியாது. ஏன்னா எப்பவுமே அகங்காரம் இருக்கிற இடத்துல என்ன இருக்கும் அப்படின்னா, இப்ப வந்து பயிர் விளையுது அப்படின்னு வச்சுக்கோங்க, களை வளர்ந்துட்டே இருக்கும். அந்த களையை நம்ம என்ன பண்ணணும், அப்பப்ப பிச்சு போட்டுறணும். இல்லைன்னா பயிரை வந்து அது அழிச்சிடும். அந்த மாதிரிதான் நமக்கும் கூட ஏதாவது ஒண்ணு செஞ்சுட்டோம் அப்படின்னா ஒரு சின்ன கர்வம் வந்துடும். நான் தான் செஞ்சேன் அப்படிங்கிற அந்த கர்வம் நமக்கு இருக்கும். ஆனா அந்த கர்வம் இருக்கக்கூடாது. அதுதான் இங்க வந்து சொல்லப்படுகிறது. நான் செய்தேன் அப்படின்னு நினைக்க கூடாது. சோ இங்க வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, பகவான் வந்து சூரிய உதயத்துக்கு முன்பே எழுந்து கொள்கிறார். தியானம் குளிச்சுட்டு வந்து பூஜை செய்யறார், தியானம் பண்றார். ஏன் பண்றார் அப்படின்னு கேட்டா, அவரை பார்த்துதான் எல்லாருமே ஃபாலோ பண்றாங்க. இல்லைங்களா, நம்ம எல்லாருமே பகவானுடைய பார்ட்ஸ் அண்ட் பார்சல்ஸ். சோ எல்லா லிவிங் என்டிட்டிஸும். அப்படி இருக்கும்போது அவர் செஞ்சாதான் நம்ம செய்வோம். அவர் செய்யலன்னா அவரே செய்யல, நான் ஏன் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவோம். அதனால பகவான் வந்து இது எல்லாமே வந்து கரெக்டா வந்து அத வந்து நியமங்களை வந்து பார்த்து பார்த்து செய்யறார். அப்படி ஒரு நாள் இருக்கும்போது குளிச்சுட்டு நியமங்கள் எல்லாம் முடிச்சுட்டு வெளியில வர்றார். எல்லாம் ஊரே பரபரப்பா இருக்கு. என்னன்னே தெரியல. அம்மா ஒரு பக்கம் சமையல் ரூம்ல ஏதோ ரொம்ப சமைச்சிட்டு இருக்காங்க. ஃப்ரெண்ட்ஸ போய் கூப்பிட போனா அவங்க கோபர்கள் எல்லாம் சொல்லிட்டாங்க, ஐயோ நான் வர மாட்டேன், எனக்கு இன்னைக்கு நிறைய வேலை இருக்கு கண்ணா, நீ வேற யாராவது கூட போய் விளையாடு. எங்க அம்மா வந்து இல்லைன்னா திட்டுவாங்க, இல்லைன்னா அடிப்பாங்க, அவங்க கொடுத்த வேலையை நான் கரெக்டா செய்யணும் அப்படின்னு யார கூப்பிட்டாலும் ஏதாவது ஒரு எக்ஸ்கியூஸ் சொல்றாங்க. சரின்னு சொல்லிட்டு நேரா அம்மா கிட்ட போறாங்க. அம்மா அசோதா அம்மா வந்து ரொம்ப பிஸியா இருக்கிறதுனால கண்ணா இன்னைக்கு என் பக்கத்துலயே வந்துடாத, நீ உங்க அப்பா கிட்ட போ அப்படின்னு சொல்லி நந்தகோபரை வந்து கை காமிச்சு அனுப்பிட்டாங்க. அவன் நந்தகோபர் வந்து அவர் வந்து சில விஷயங்களை எல்லாம் அந்த ஊர் பெரியவர்களோட வந்து விவாதிச்சுக்கிட்டு இருக்காங்க. அங்க போய் அப்பா என்ன நடக்குது இங்க, ஏன் எல்லாரும் இவ்வளவு பிஸியாக இருக்கிறாங்க, எனக்கு யார் விளையாட கூப்பிட்டாலும் வரவே மாட்டேங்கிறாங்க, நீங்க வாங்க என்னோட விளையாட அப்படின்னு சொல்லும் போது அவர் சொல்றாரு, இல்லம்மா இன்னைக்கு வந்து விளையாட முடியாது, எல்லாருமே வந்து பிஸியா இருக்காங்க, இன்னைக்கு வந்து நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னா, இன்னைக்கு இந்திரனுக்கு பூஜை பண்ண போறோம், இன்னைக்கு இந்திர பூஜை இருக்கிறது, அதனால இன்னைக்கு விளையாட முடியாது கண்ணா, அந்த பூஜையில எல்லாரும் கலந்துக்கணும், அதனால நீயும் வா அப்படின்னு சொல்றாங்க. உடனே நாம ஏன் இந்திரனுக்கு பூஜை செய்யணும் அப்படின்னு வந்து பகவான் வந்து கேட்கிறார். அப்ப நந்தகோபர் சொல்ற, இந்திரன்கிறவர் வந்து தேவர், அவர்தான் மலைக்கு அதிபதி, தேவர்களுக்கெல்லாம் தலைவர், அவர் வந்து அனுகிரகம் பண்றதுனாலதான் இந்த மழை பெய்கிறது, இந்த மழை பெய்கிறதுனாலதான் விவசாயம் நடக்கிறது, விவசாயம் நடக்கிறதுனாலதான் பயிர் செழிக்கிறது, தானிய உற்பத்தி பெருகுகிறது, ஆடுகள் மாடுகள் எல்லாமே வந்து அந்த தாவரங்களை உண்டு வாழ்கிறது. அதனால இந்த மாதிரி செழிப்பு இருக்கணும் அப்படின்னா இந்திரனுக்கு நம்ம காலங்காலமா பூஜை செஞ்சு வர்றோம். அவருக்கு வந்து நம்ம நன்றியை செலுத்தும் விதமாக இந்த யக்னங்கள் எல்லாம் செய்து யாகங்கள் எல்லாம் செய்து அவருக்கு படைக்க வேண்டியதெல்லாம் அர்ப்பணிக்க வேண்டும் அப்படின்னு வந்து சொல்றாங்க. அப்படி சொல்லும் போது அதனால திருப்தி அடைந்து அவர் மழையை தருகிறார் அப்படின்னு சொல்றாரு. அப்போ
இவர் வந்து கேக்குறாரு, சிரிச்சுக்கிட்டே கேக்குறாரு, ஏன்பா அந்த நீ இந்திரனுக்கு பூஜை செஞ்சா இந்திரன் தருவார் அப்படின்னு சொல்றீங்க. ஆனா நமக்கு எல்லாமே தர்றது கோவர்தன மலை தானே. கோவர்தன மலை தான் ஆடு மாடுகளுக்கு வேண்டிய புல்லெல்லாம் தருது. நிறைய பழங்கள், காய்கறிகள், எல்லாம் கனிகள் எல்லாமே அங்கிருந்து தானே வருகிறது. அப்ப நம்ம ஏன் வந்து இந்திரனுக்கு பூஜை செய்யாமல் வந்து கோவர்தன மலைக்கு பூஜை செய்யக்கூடாது? நீங்க தப்பா செய்யறீங்கன்னு நினைக்கிறேன்ப்பா. அவர் வந்து ஒரு தேவர் அப்படிங்கிறீங்க. தேவர்களின் தலைவர் அப்படிங்கிறீங்க. அப்போ அவர் வந்து அவருக்கு சேவை செய்தால்தான் அவர் நமக்கு அனுக்கிரகம் செய்வார் அப்படின்னா, அவர் ஒரு தேவரே இல்ல. அவர் ஒரு வியாபாரி அப்படின்னு சொல்லிட்டாரு. அப்போ நீங்க வந்து யோசிச்சு பாருங்க அப்படின்னு சொன்னேன். ஆமா, இது கூட கரெக்ட் தானே. இந்த 8 வயசு பையனுக்கு தெரிஞ்சது நமக்கு தெரியலையே அப்படின்னு யோசிக்க ஆரம்பிக்கிறார். உடனே கிருஷ்ணர் தனக்குள்ள சிரிச்சுக்கிறார். ஓ, அப்பா யோசிக்க ஆரம்பிச்சுட்டார். இன்னும் அவர் மனசை நம்ம மாத்திடலாம் அப்படின்னு சொல்லிட்டு, இதுதான் தருணம் அப்படின்னு சொல்லிட்டு, இந்த கோவர்தன மலைக்கு நம்ம வந்து பூஜை செய்வோம் அப்பா அப்படின்னு சொன்னா, அவர் வந்து அப்பா வந்து யோசிக்கிறார். யோசிச்சுட்டு அது தப்பாகி விடும். அப்புறம் வந்து இந்திரனுடைய கோபத்திற்கு நாம ஆளாக வேண்டி வரும். அதனால நம்ம என்ன பண்ணலாம், இந்திரனுக்கு இன்னைக்கு பூஜை பண்ணிடலாம். நாளைக்கு வந்து கோவர்த்தனத்துக்கு பூஜை பண்ணிடலாம் அப்படின்னு சொல்றார். ஒரு நல்ல அரசியல்வாதியை போல. ஆனா கிருஷ்ணர் விடல. இல்ல அப்பா, அவர் ஒரு வியாபாரம் மாரி நடத்துகிறார். நீங்க வந்து எனக்கு சேவை செஞ்சாதான் நான் உங்களுக்கு அனுக்கிரகம் பண்ணுவேன் அப்படின்னா, அது ஒரு வியாபாரியினுடைய தன்மை. சோ அதனால நீங்க யோசிச்சு பாருங்க. அதனால நம்ம இன்னைக்கு கோவர்த்தன பூஜைக்கு நம்ம பண்ணிடலாம். கோவர்த்தன பூஜை பண்ணலாம். இந்திரனுடைய பூஜை வந்து நீங்க செய்யவே வேண்டாம் அப்படின்னு சொல்றார். அப்போ பகவான் வந்து சிரிக்கிறார். சிரிச்சுக்கிட்டே சொல்றார். கொள்ளை அழகோடு அவருடைய அந்த பேச்சு, அந்த பேச்சின் திறமை, அந்த வாக்கு, அந்த என்ன சொல்றது, வசியம், பேச்சினாலே வந்து வசியம் பண்றது. அது வந்து பகவானுடைய 64 தெய்வீகமான குணங்கள்ல ஒண்ணு. யாராக இருந்தாலும் அவருடைய பேச்சு திறமையினாலே வந்து அவர் வந்து மயக்கி விடுவார். அவருடைய அழகு அதைவிட சொல்லவே வேண்டாம். அப்படி மயங்கிருவாங்க இல்லைங்களா? சோ அந்த மாதிரி நாரதர் கூட ஒரு தடவை என்ன சொல்றாரு அப்படின்னா, கிருஷ்ணரை நீங்க பாக்காதீங்க. அதுவும் அவர் சிரிக்கும் போது பாத்துறாதீங்க. பாத்தீங்கன்னா நீங்க உலக விஷயங்கள், சந்தோஷங்கள் எல்லாத்தையும் துறந்து விட்டு என்ன மாதிரி துறவியாகி அவர் பின்னாடியே வந்துருவீங்க. அதனால நீங்க கிருஷ்ணரை பாக்காதீங்க அப்படின்னு அவர் சொல்றார். சோ துறவியாகி விடுவீர்கள் அப்படின்ட்டு. சோ உடனே நந்தகோபர் யோசிச்சுக்கிட்டே, என்ன இந்த 8 வயசு குழந்தை இந்திரனுக்கு பூஜை செய்ய வேணாம், கோவர்தன மலைக்கு பூஜை செய்யுங்க அப்படின்னு சொல்றானே அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய உபநந்தா, சுபநந்தா அவங்களை எல்லாம் கூப்பிட்டு விவாதிக்கிறார். என்ன பண்ணலாம் அப்படின்னு வந்து கேட்கிறார். கேட்கும்போது என்னதான் செய்வது அப்படின்னு வந்து இங்க கேட்கும்போது என்ன சொல்றாங்க அப்படின்னா, சரி கிருஷ்ணர் சொன்னது மாதிரியே இந்த தானியங்கள், பழங்கள், காய்கறிகள் எல்லாத்தையும் ஏத்துங்க வண்டியில அப்படின்னு சொல்றாங்க. எல்லாத்தையும் ஏத்தி கோவர்தன மலைக்கு 400 வண்டிகள்ல வந்து தின்பண்டங்களை ஏற்றுகிறார்கள். சோ என்னென்ன அப்படின்னா கச்சோடி, பக்கோடா, சந்தேஷா, பாலில் செய்த தின்பண்டங்கள், இன்னும் நிறைய வகைகள், நம்மளுக்கு அந்த பேரே தெரியல. சோ அந்த மாதிரி இதுக்கு ஒரு லிஸ்டே ஒண்ணு இருக்கு. என்ன மாதிரி பலகாரங்கள்னா 400 பாலை வண்டிகள்ல ஏற்றப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு. சோ அங்க கொண்டு போய் இதை எப்படி பூஜை செய்யணும் அப்படின்னு கேக்குறாங்க பகவான் கிட்டயே. அப்போ பகவான் என்ன சொல்றார், அந்த 400 வண்டிகளையும் ஒரு சந்திர பிறை மாதிரி கோவர்தன மலையை சுற்றி நிக்க வையுங்க அப்படிங்கிறாரு. அந்த மாதிரி நிக்க வச்சு அவங்க என்ன சொல்றாங்க, ஆடுகிறார்கள், பாடுகிறார்கள், பூஜை செய்கிறார்கள். இந்த மாதிரி செஞ்சுக்கிட்டு இருந்துட்டு யக்னங்கள் எல்லாம் செய்து அந்தணர்கள் எல்லாம் வேதங்கள் ஓதச் செய்து அப்படி செஞ்சிட்டு இருக்கும்போது பெரும் சத்தத்துடன் கோவர்தன மலையினுடைய வாய் திறக்கிறது. வாய் திறந்த உடனே எல்லாரும் பயந்து போயிட்டாங்க. பயந்த உடனே பயந்து அப்படின்னு ஆச்சரியமா பார்த்துட்டே இருக்காங்க. அங்க வைத்திருந்த தின்பண்டங்கள் எல்லாம் கோவர்த்தன மலையினுடைய வாய்க்குள்ளே அப்படி சரசர சரசரான்னு போய்கிட்டே இருக்கு. நிமிஷத்துல 400 வண்டி தின்பண்டங்களும் காலி ஆயிடுச்சு. உடனே இந்த கோவர்த்தன மலை என்ன சொல்கிறது, இன்னும் வேண்டும், இன்னும் வேண்டும் அப்படின்னு கேட்டுக்கிட்டே இருக்கு. சோ அணியோன் அணியோன் அப்படின்னு கேக்குது. அணியோன்னா இன்னும் வேண்டும், இன்னும் வேண்டும் அப்படின்னு கேக்குது. சோ உடனே என்ன பண்றாங்க, பிருந்தாவனத்து வாசிகள் எல்லாம் நந்தகோபர் கிட்ட பயந்து போய் சொல்றாங்க, இன்னும் மழை வந்து வாயை திறந்து ஏதோ பேசுது, இன்னும் வேணும்னு கேக்குது, என்ன பண்றதுன்னு தெரியல, கொண்டு வந்த பண்டங்கள் எல்லாம் தீர்ந்துருச்சு அப்படின்னு சொன்னோன்னே எல்லாரும் வந்து என்ன பண்றாங்க, பிருந்தாவனத்துக்கு ஓடுங்க. போயிட்டு சமைச்ச பொருள், சமைக்காத பொருள், காய்கறிகள், பழங்கள் என்னென்னலாம் இருக்கோ
அத்தனையும் வண்டியில ஏத்திட்டு வாங்க அப்படிங்கிறாரு. சோ எல்லாரும் போய் நிமிஷத்துல கொண்டு வர்றாங்க. கொண்டு வந்து என்ன பண்றாங்க, மண்ணை தோன்றாங்க. மண்ணுக்குள்ள தோண்டி மண்ணையே வந்து அங்கேயே வந்து ஒரு பாத்திரமாக்கி அதையே அங்கேயே வந்து சமைக்கிறாங்க. அந்த சமைக்கிற விதத்தை கூட ஒரு மாதிரி சொல்றாங்க. அது ரொம்ப சிறப்பாக இருக்கிறது. சோ இப்ப அது பேச முடியல. சோ அந்த மாதிரி மண்ணுக்குள்ளேயே வச்சு சமையல் நடக்குது. மறுபடியும் கோவர்த்தன மலைக்கு அதை படைக்கிறாங்க. அதையும் கோவர்த்தன மலை வந்து ஒரு நொடியில காலி பண்ணிடுச்சு. காலி பண்ணிட்டு அணியோன் அணியோன் அப்படின்னு கேட்டுட்டே இருக்கு. இன்னும் வேண்டும் இன்னும் வேண்டும் அப்படின்னு கேட்டுட்டே இருக்குது. உடனே எல்லாரும் வந்து கிருஷ்ணரை பாக்குறாங்க. கிருஷ்ணர் எனக்கு ஒண்ணும் தெரியாது அப்படிங்கிற மாதிரி ரொம்ப ஒண்ணுமே தெரியாத மாதிரி முகத்தை வச்சுட்டு இருக்கிறாரு. அப்புறம் பார்த்தார் பலராமர். என்ன பண்ணினார் அப்படின்னா துளசி தலங்களை கையிலே எடுத்து கொண்டு போய் அந்த கோவர்தன மலையின் வாயிலே போட்டார். அந்த வாயில போட்டதுதான் தாமதம். அந்த கோவர்தன மலை திருப்தி அடைந்து சமாதானம் அடைஞ்சிருச்சு அப்படிங்கறத நம்ம இங்க பாக்குறோம். சோ இந்த மாதிரி சோ திருப்தி அடைஞ்சிருச்சு. சோ நம்ம பகவானுக்கு வந்து ஆஃபர் பண்றச்சே கூட நம்ம வந்து துளசி இலைய மேல வச்சுதான் நம்ம ஆஃபர் பண்ணுவோம். இல்லைன்னா பகவான் அது எப்படிப்பட்ட பண்டமாக இருந்தாலும் ஏற்றுக்கொள்ள மாட்டார். ஒரு தடவை மாயாப்பூர்ல கூட ஒரு விஷயம் நடந்தது அப்படின்னு சொல்றாங்க. இது உண்மையாகவே நடந்தது. சோ அவர் வந்து மாங்க் அவரு சாது அவர் வந்து பகவானுக்கு படைச்சிட்டார். போகா ஆஃபர் பண்ணிட்டார். ஆனா ஆஃபர் பண்ணி கதவெல்லாம் மூடிட்டு அவர் சாப்பிடட்டும் அப்படின்னு வெளியில வந்ததுக்கு அப்புறம் தான் ஞாபகம் வருது. துளசி இலைய மேல வைக்கல. இப்ப நடுவுல போகாவோட நடுவுல வந்து அவரை போய் டிஸ்டர்ப் பண்ண முடியாது. அப்ப போகாக்கு மேல வந்து என்ன பண்ணல, துளசி இலை வைக்கலன்னா பகவான் ஏத்துக்க மாட்டார். ஆனால என்ன பண்றதுன்னு தெரியல. அவர் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டார். ஐயோ பகவானுக்கு நான் இப்படி ஒரு அபராதம் பண்ணிட்டேனே, என்ன பண்ணதுன்னு தெரியல. யாசிக்கிறார், பகவானே என்ன மன்னிச்சிடுங்க, பிச்சை எடுக்கிறார், மன்றாடுகிறார். அப்புறம் மன்றாடி கடைசியில அவருடைய போகா நேரம் முடிஞ்சதுக்கு அப்புறமா அப்படி கதவை திறக்கிறார். அங்க உள்ள எல்லா பதார்த்தங்களின் மேலேயும் துளசி இலை இருந்தது. நரசிம்மரே அதை வந்து வச்சுட்டார். சோ அந்த மாதிரி உண்மையில் நடந்த சம்பவம் இது. சோ அந்த துளசி இலைய வச்சா மட்டும்தான் ஓ இது நல்ல பண்டம் அப்படின்னு துளசி மகாராணி வந்து அதை வந்து சர்டிஃபை பண்றாங்க. சோ அப்பதான் இது ஒரு நல்ல உணவு அப்படின்னு அப்பதான் பகவான் வந்து அதை ஏற்றுக்கொள்கிறார். அதனாலதான் பகவானுக்கு நம்ம என்ன ஆஃபர் பண்ணினாலுமே ஒரு டம்ளர்ல தண்ணி வச்சாலும் கூட அதுல ஒரு துளசி தலத்தை வந்து வச்சு நம்ம பகவானுக்கு ஆஃபர் பண்றோம். சோ நான் இதை நம்ம வந்து நம்ம பார்த்திருப்போம். சோ இது எல்லாம் வந்து பகவான் கோவர்த்தன மலை சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறமா அது மனநிறைவா வந்து அது ரொம்ப சந்தோஷமா வந்து ஒரே ஒரு நிமிஷம். சோ ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு மகளை. மலை சந்தோஷப்பாடி அவங்களை வந்து ஆசீர்வாதம் பண்ணிடுச்சு. உடனே என்ன பண்றாங்க கோவர்த்தன வாசிகள் எல்லாருமே காலை 2 நாளா அவங்க சாப்பிடல. ரொம்ப சோர்வாக இருக்கிறாங்க. ஆனாலும் மனதில் நிறைவு இருக்கிறது. அது எப்படி அப்படின்னு கேட்டீங்கன்னா அந்த நிறைவு எப்படி வருது அப்படின்னு கேட்டீங்கன்னா எல்லாரும் வந்து தங்களுடைய வீடுகளுக்கு போய்கொண்டே இருக்கிறார்கள் மனநிறைவோடு. எப்படின்னா நம்மளுக்கு கூட ரொம்ப பசியா இருக்கும். அந்த நேரத்துல சாப்பிட போலாங்கிற நேரத்துல நம்ம நெருங்கிய உறவினர்களோ நண்பர்களோ வருவாங்க. உடனே அவங்கள பார்த்தோன்னே நமக்கு ரொம்ப சந்தோஷத்துல என்ன பண்றதுன்னு தெரியாம அவங்கள கூப்பிட்டு வந்து அவங்கள உட்கார வச்சு அவங்களோட பேசிக்கிட்டு இருந்து அவங்களுக்கு வந்து நல்ல உணவெல்லாம் நம்ம செஞ்சிருக்கோம் இல்லையா அதை எல்லாம் சாப்பிட வச்சு இன்னும் கொஞ்சம் போட்டுக்கோங்க, இது நல்லா இருக்கும், இது டேஸ்டா இருக்கும், இது பிடிச்சிருக்கா பாருங்க அப்படின்னு அவங்கள வந்து சாப்பிட வச்சு அவங்களோட மறுபடியும் பேசிக்கிட்டு இருந்து அவங்கள வழி அனுப்பிட்டு இப்படி டைம் பார்க்கும்போதுதான் தெரியும் 4 மணி. அப்பதான் நம்மளுக்கு ஞாபகம் வரும் பசியோட இருந்தோம். ஆனா நம்ம சாப்பிடவே இல்லை அப்படிங்கிறது. ஆனாலும் பசி இருந்துச்சு அப்போ. ஆனா இப்போ என்ன இருக்கு நம்மளுக்கு மனநிறைவு இருக்கும். அந்த மனறிவு அந்த மனநிறைவு உங்களுக்கு கூட அந்த எக்ஸ்பீரியன்ஸ் இருந்திருக்கும் கண்டிப்பா இல்லைங்களா? அதே மாதிரியான ஒரு மனநிறைவு, அதே மாதிரியான ஒரு ஆனந்தம், அந்த சந்தோஷம் அவர்களுடைய மனத்திலே நிறைந்து இருந்தது. அதனால அவர்கள் வந்து தங்களுடைய ஊர்களுக்கு இந்த கதைகளை வந்து பேசிக்கொண்டே போகிறார்கள். நான் கொடுத்த அந்த பாயசத்தை கோவர்தன மலை வந்து சாப்பிட்டுச்சு, நீ பாத்தியா? ஆமா, நான் பண்ணின அந்த பழ பச்சடியா கூட சாப்பிட்டுச்சு, நீ பாத்தியா? அப்படின்ட்டு எல்லாருமே பேசிக்கொண்டே போகிறார்கள். அப்படி பேசிக்கொண்டே போகும்போது அந்த மலையிலே பார்க்கிறாங்க. அந்த மலையிலே கிருஷ்ணருடைய முகம் தெரிகிறது. நந்தகோபுரம் பார்க்கிறார். என்னுடைய மகனுடைய முகம் ஏன் அங்க தெரியுது? அப்ப என்னோட மகன் எங்க அப்படின்னு பாக்குறார். பக்கத்திலேயே கிருஷ்ணர் இருக்கிறார். அப்போ அவர் யாரு? அவர்தான் இவரா அப்படின்னு தெரியல. அவருக்கு ஒரு சந்தேகம் வருகிறது.
சோ இத வந்து நினைச்சுக்கிட்டே வந்து போயிட்டே இருக்கிறாங்க. இந்த மாதிரி கதைகள் பேசிக்கொண்டே வந்து அவர்கள் வந்து போய்க்கொண்டே இருக்கிறார்கள். சோ சோ அந்த ஆனந்த நிலையை வந்து அவர்கள் வந்து மனம் நிறைந்து உள்ளம் குளிர்ந்து அவங்க வந்து சந்தோஷமா வந்து அவங்க வந்து போயிட்டே இருக்கும்போது என்ன பண்றாங்க அந்த என்ன அங்க வந்து இந்திரன் வந்து வெயிட் பண்ணிட்டே இருக்கிறார். என்ன இன்னைக்கு அவர்கள் வந்து எனக்கு செய்ய வேண்டிய பூஜையை வந்து செய்யவே இல்லையே. அதனால வந்து அவர் வந்து தன்னுடைய சேவகர்களை அனுப்பி என்ன நடந்ததுன்னு பார்த்துட்டு வா அப்படின்னு சொல்லி அனுப்பி கேட்கிறாங்க. அவங்க சேவகர்கள் வந்து பார்த்துட்டு ஒரு 8 வயது பாலகனுடைய பேச்சை கேட்டு அவர்கள் தங்களுக்கு செய்ய வேண்டிய பூஜைகளை நிறுத்திவிட்டார்கள். உங்களுக்கு செய்ய வேண்டியதுக்கு பதிலாக அவங்க என்ன பண்ணிட்டாங்க, கோவர்த்தன மலைக்கு பூஜை செஞ்சுட்டாங்க அப்படின்னு சொன்ன உடனே இந்திரனுக்கு வந்து பெரும் கோபம். சோ அந்த பெரும் கோபம் எதனால் விளைந்தது அப்படின்னு கேட்டா அகங்காரத்தினாலே, கர்வத்தினாலே, அகங்கார விமூடாத்மா பகவத்கீதையில கூட கேட்டிருக்கிறோம் நம்ம. சோ அந்த மாதிரி ஒரு கோபம் வந்துருச்சு அவருக்கு. சோ அதனால பூஜை நிறுத்தப்பட்டது அப்படிங்கிற விஷயம் தெரிந்து கோபம் கொள்கிறார் இந்திரன். சோ நான் யாருன்னு காமிக்கிறேன் அவனுக்கு. அந்த 8 வயசு சின்ன பையன் பேச்ச கேட்டுட்டு பூஜையை நிறுத்துறாங்களா, இதோ நான் காமிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு உடனே வந்து மலைகளின் அரசன், அதாவது ரெயின் ரெயின் மேகங்களின் அரசன், மேகங்களின் அரசன் அவன் பேர் என்ன அப்படின்னு கேட்டா சம்பர்த்தகன் அப்படின்னு பேரு. சம்பர்த்தகா உடனே வா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு, நீ வந்து என்ன செய்வையோ எனக்கு தெரியாது, பெரும் மழையை பெய்வித்து அந்த பிருந்தாவனம் அப்படின்னு ஒண்ணு இருந்துச்சு அப்படிங்கிற சுவடே இருக்கக்கூடாது, அந்த மாதிரி நீ செஞ்சு அழிச்சுடணும் அப்படின்னு சொல்லி கட்டளையிட்டு அனுப்புகிறார். சோ ஏன் அப்படின்னா அவரும் ஒரு பக்தர் தான். ஆனா அவர் தூய பக்தர் கிடையாது இந்திரன். அந்த தூய பக்தரா இல்லாததுனாலதான் இந்த மனதிலே அகங்காரம் வந்தது, கர்வம் வந்தது. அந்த கர்வத்தினாலதான் இந்த அழிவு பாதைக்கு அவர் வந்து தேர்ந்தெடுக்கிறார். சோ இந்த மாதிரி சம்பர்த்தகனை அனுப்புகிறார். அங்கே சம்பர்த்தகன் போய் சேர்ந்து ஒவ்வொரு மழை துளியும் ஒரு பெரிய மாம்பழத்தை போல இருக்கிறது. அது எப்படி வந்து விழுகிறது, பட்டு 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 மழை துளி வந்து விழுகிறது. ஒரே ஒரு கொஞ்ச நேரத்துல வெள்ளக்காடாக மாறிவிட்டது. மரங்கள் எல்லாம் முறிந்து ஒரு நதி மாறி ஓடிக்கொண்டிருக்கிறது. அந்த மழை துளிகள் எல்லாம் கன்றுக்குட்டிகள் மேல விழுகும் போது அந்த கன்றுக்குட்டிகள் எல்லாம் அப்படி கத்துதான் வழியினால. சோ எல்லாரும் என்ன பண்றதுன்னு தெரியல. பிரஜாவாசிகள் எல்லாருமே நந்தகோபருடைய வீட்டுக்கு ஓடி போறாங்க. அந்த மழையில போய் என்ன செய்யறது, எங்களுக்கு ஒண்ணுமே தெரியலையே அப்படின்னா அவர் சொல்றாரு, இரு கிருஷ்ணரையே கேட்போம் அப்படின்னு சொல்லிட்டு கிருஷ்ணர் கிட்ட போய் கேட்டா கிருஷ்ணர் என்ன சொல்றாரு, நம்ம எல்லாம் வந்து நம்ம கோவர்த்தன மலைக்கு நம்ம நம்மளுடைய ரெஸ்பெக்ட வந்து காமிச்சோம், நம்ம வந்து பூஜை பண்ணினோம், அதனால நம்ம அவரிடமே சரணடைந்து வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் என்ன என் பின்னாடி வாங்க அப்படின்னு சொன்னா அதுதான் எல்லாருமே பகவானுடைய அந்த சொல்லை கேட்டு அவர் பின்னாடி எல்லாருமே போறாங்க. இதுதான் வந்து 100% சரணடைதல் அப்படிங்கிறது. பகவானை திருப்திப்படுத்தணும் அப்படிங்கிறது தான் ஒரு தூய பக்தனுடைய நோக்கமாக இருக்கணும். ஏன் உன்னாலதான் ஆச்சு அப்படின்னு யாருமே கேட்கல. பகவான் வாங்க அப்படின்னு சொன்னோன்னே எல்லாருமே வந்து பகவான் பின்னாடி போனாங்க. பகவான் பின்னாடி போனதுக்கு அப்புறமா அவர் என்ன பண்றார் அப்படின்னா 42 மைல் பரப்பளவு அப்போ கோவர்தன மலை இப்ப வந்து சுருங்கிருச்சு. அப்போ 42 மைல் பரப்பளவுள்ள அந்த கோவர்தன மலையை தன்னுடைய அந்த சின்ன பிஞ்சு சுண்டு விரலாலே அவர் அப்படியே அழகாக தூக்குறாரு. ஒரு சின்ன பூவை தூக்குவதை போல தூக்குறார். எல்லாரும் ஆடு மாடு பிரஜாவாசிகள் கோவர்கள் கோபியர்கள் எல்லாருமே வந்து அந்த மலைக்கு கீழே வந்து நிக்கிறாங்க. ஒரு சின்ன ஒரு குண்டூசி தான் அந்த அந்த அளவுதான் அப்படி வந்து ரொம்ப இதுவா பிடிச்சிட்டு நிக்கிறாரு. அத பார்த்த உடனே நந்தகோபர் அம்மா அப்பாக்கு எப்படி இருக்கும். முதல் நாள் ஒரு நந்தகோபர் சொல்றார், கிருஷ்ணா அப்பாவோட மேல் துண்டை எடுத்துட்டு வா அப்படின்னு சொல்றார். இந்த குழந்தைக்கு அந்த மேல் துண்டை தூக்க முடியல. அந்த மேல் துண்டை எடுத்துக்கிட்டு காலையே மிதிச்சுக்கிட்டு தரையில தேய்ச்சிக்கிட்டு ஓடிட்டு வருது. ரத்தக்கா வித்தக்கா நடந்துட்டு. அப்படி உள்ள குழந்தை அடுத்த நாள் சுண்டு விரல்ல அந்த 42 மைல் பரப்பளவுள்ள மலையை தூக்கி கொண்டு நிற்கிறது. அதை பார்த்த உடனே யசோதாமாவும் நந்தகோபரும் வந்து மயங்கி விழுந்துட்டாங்க. சோ அந்த மாதிரி மூர்ச்சியாகி விழுந்து விட்டார்கள். அப்போ
எல்லாருமே வந்து பகவானுடைய அந்த வீர தீரத்தை பராக்கிரமத்தை பார்த்து ஆச்சரியப்படுகிறார்கள். இந்த குழந்தையா இந்த குழந்தையா அப்படின்ட்டு. அப்ப கோபியர்கள் என்ன பண்றாங்க அப்படின்னா, எப்பவுமே கோபியர்கள் தூணுக்கு பின்னாடி கதவுக்கு பின்னாடி நின்னுதான் பகவானுடைய அழகை வந்து ரசிப்பார்கள். இப்போ பகவான் கண்ணுக்கு நேரையே நிக்கிறாரு. அதனால அவருடைய அழகை வந்து அப்படி பருகி கொண்டிருக்கிறார்கள். அவங்க வந்து என்ன வேண்டாங்க அப்படின்னு கேட்டா, இந்திரா மழையை நிறுத்தி விடாதே, இந்திரா மழையை நிறுத்தி விடாதே அப்படின்னு வேண்டுகிறாங்க. ஏன் அப்படின்னு கேட்டா, மழை இருந்தாதான், மழை பெஞ்சுக்கிட்டே இருந்தாதான் பகவானுடைய அழகை வந்து நேரடியா நாங்க ரசிச்சுட்டு இருக்க முடியும் அப்படின்னு வந்து வேண்டுறாங்க. இதை கேட்ட உடனே இந்திரனுக்கு இன்னும் கோபம் ஜாஸ்தி ஆயிடுச்சு. உடனே சுத என்ன பண்றாரு அப்படின்னு கேட்டா, மறுபடியும் வந்து அந்த சம்பர்த்தனத்திற்கு மேகங்களின் அரசனுக்கு கட்டளை இடுகிறார். என்ன செய்வியோ எனக்கு தெரியாது, இன்னும் பெரும் மழையை பெய்வி அப்படிங்கிறாரு. அவரும் வந்து தன்கிட்ட இருக்கிற கடைசி சொட்டு வரைக்கும் வந்து மழையை வந்து அனுப்பி அதை வந்து அழிக்க பார்த்தார். சோ இந்த மாதிரி இருக்கிற சமயத்துல அவர் என்ன சொல்றார் அப்படின்னா, பகவான் வந்து சிரிச்சுக்கிட்டே தன் கையில உள்ள சுதர்சனத்தை அனுப்புகிறார். அந்த சுதர்சனம் என்ன பண்ணுகிறது அப்படின்னா, கோவர்தன மலைக்கு மேலே சென்று அது வந்து சுத்திக்கிட்டே இருக்கு. அந்த சுத்துகிறதுனால கோவர்தன மலையிலே அந்த சுதர்சனத்திலே இருந்து வெளிப்படுகின்ற அந்த வெப்பம் என்ன பண்ணுகிறது, எவ்வளவு பெரிய மழை பெய்தாலும் வந்து அதை வந்து ஆவியாக்கி விடுகிறது. சோ ஒரு சொட்டு மழை கூட கீழே விழுகல. சோ சம்பர்த்தனத்து மேகங்களின் அரசன்கிட்ட இருந்த கடைசி சொட்டு தண்ணி வரைக்கும் வந்து தீந்து போயிடுச்சு. இப்போ மழை நின்று விட்டது. இப்ப மழை நின்னதுக்கு அப்புறமா எல்லாருமே தத்தம் வீடுகளுக்கு செல்ல ஆரம்பித்தார்கள். சோ சோ அந்த மாதிரி இருக்கிற சமயத்துல நான் சொன்னேன் பாத்தீங்களா, அந்த கோபியர்கள் வந்து பகவான் இந்திரனை கிட்ட வேண்டுறாங்க, மழையை நிறுத்தாத மழையை நிறுத்தாதேன்னு சொல்லும் போது, பகவான் வந்து திடீர்னு பாக்குறா, ராதா ராணி நிக்கிறாங்க. ராதா ராணிய பார்த்த உடனே, அந்த தேஜஸை பார்த்த உடனே பகவான் வந்து ஒரு சில நிமிடங்கள் வந்து நிலை தடுமாறி விடுகிறார். அப்ப வந்து மழை விடுவிடுன்னு ஆடுகிறது. உடனே வந்து மதுமங்களா மதுமங்களா யாரு, பகவானுடைய ஃப்ரெண்டு. சோ கோபர் அவர் சொல்றாரு, என்ன கிருஷ்ணா கை வலிக்குதா, நான் வேணா கொஞ்சம் தூக்கட்டுமா அப்படின்னு வந்து சும்மா இப்படி வந்து கையை பிடிச்சு நிக்கிறார், ஒரு குச்சியை பிடிச்சு நிக்கிறார். ஆமா எனக்கு கை வலிக்குது, நீ பிடிச்சுக்கோ அப்படிங்கிறார். ஆனா தூரத்திலே இருந்து இதையெல்லாம் பார்த்து கொண்ட பலராமருக்கு புரிகிறது, கிருஷ்ணர் வந்து ராதா ராணியை பார்த்ததினாலேதான் நிலை தடுமாறிடுது அப்படின்னு சொல்லிட்டு, உடனே கிருஷ்ணர் பக்கத்துல வந்து, நீ ஏன் வந்து இந்த மாதிரி இருக்கே எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லி ஒரு தட்டு தட்டுறார். உடனே பகவான் வந்து முழிச்சுக்கிறார். ஓ சரி சரி, எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருச்சு, பலராமனுக்கு தெரிஞ்சிருச்சு அப்படின்ட்டு. சோ அந்த மாதிரி ஒரு திருவிழாவே இங்க நடந்து கொண்டிருக்கிறது. சோ எல்லாம் முடிஞ்சு எல்லாமே வந்து அவங்க 7 நாளுக்கு பிறகு மழை நின்றது. சோ அந்த 7 நாளும் அவர்கள் வந்து திருவிழாவா கொண்டாடி தீர்த்துட்டாங்க. சோ அவங்க வீட்டுக்கு போறாங்க. கடைசியில் பகவான் தான் வந்து என்னன்னு தெரிகிறது இந்திரனுக்கு. சோ இவர் வந்து நாராயணராகவே இருப்பாரோ அப்படின்னு வந்து இந்திரனுக்கு ஒரு சந்தேகம் ஏற்படுகிறது. சோ அவர் அந்த அந்த வாசுதேவன் தான், அந்த நாராயணர் தான் இங்கே அவதாரம் எடுத்து கோகுலத்தில் பிள்ளையாக பிறந்திருக்கிறாரோ அப்படின்னு ஒரு சந்தேகம் வந்த உடனே அவர் என்ன பண்றார், ஓ அதை வந்து ஊர்ஜிதம் பண்ணிக்கிறார். அவர் அதை வந்து ஆமா இவர்தான் அப்படின்ட்டு. உடனே வந்து ஒரு பயம் வருகிறது. எப்படி அவரிடம் சென்று மன்னிப்பு கேட்கிறது, எப்படி அவரை அணுகுவது அப்படின்னு பயந்துகிட்டு என்ன பண்றாரு அப்படின்னா, சுரபி பசு கிட்ட போறார். பகவானுக்கு பசுக்கள் என்றால் ரொம்ப இஷ்டம் அப்படின்னு நம்மளுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். அவர் சுரபி பசு கிட்ட போய், நான் வந்து இந்த மாதிரி ஒரு தப்பு பண்ணிட்டேன், நான் வந்து பகவான் கிட்ட வந்து மன்னிப்பு கேட்கணும், அதனால நீ கொஞ்சம் என் கூட வருவியா அப்படின்னு கேட்கும்போது சுரபி பசுவும் சரின்னு சொல்லிட்டு பகவான் கிட்ட வந்து பகவான கிட்ட வந்து அழைச்சிட்டு போறாப்ல. அழைச்சிட்டு போகும்போது பகவான் என்ன சொல்றார் அப்படின்னா, ஒரு நிமிஷம். பகவான் வந்து அவருடைய தவற்றை மன்னித்து அவர் வந்து அவருடைய கர்வத்தை அவர் அழிக்கணும் அப்படிங்கிறது தான் அவருடைய நோக்கமே தவிர வேற எந்த நோக்கத்தினாலையும் வந்து அவர் இந்த இதை வந்து செய்யல இல்லைங்களா. அதனாலதான் பகவான் கிட்ட வந்து சரணடைய வேண்டும். எப்படி சரணடைய வேண்டும், எல்லா விதமான தர்மங்களையும் விட்டுவிட்டு பகவான் மட்டும்தான் கதி அப்படின்னு வந்து சரணடைய வேண்டும். அந்த மாதிரி 100% சரணடைஞ்சா மட்டும்தான் பகவானுடைய கருணையை வந்து நாம பெற முடியும். பகவத்கீதையில கூட 18.66 சொல்லுவார் பகவான்,
சர்வதர்மான் பரித்யஜ்ய மாம் ஏவம் சரணம் व्रज அகம் த்வாம் சர்வ பாவேப்யோ மோக்ஷயிஷ்யாமி மா சூசக அப்படின்னு சொல்லுவார். சோ அந்த மாதிரி பகவான் கிட்ட யார் வந்து சரணடைகிறார்களோ அவர்களுக்கு பகவானுடைய அனுக்கிரகம் கண்டிப்பாக கிடைக்கும். அதுலதான் வந்து பகவான் பிரம்ம சங்கீதையில கூட பகவானை வந்து போற்றி புகழ்ந்து பாடியிருப்பார் பிரம்மா. அதே மாதிரிதான் இந்திரனும் தன்னுடைய தவற்றை ஒப்புக்கொள்கிறார். பகவானிடம் வந்து மன்னிப்பு கோருகிறார். பகவானும் அவருக்கு வந்து மன்னிப்பு அளித்து அவரை வந்து அனுகிரகம் பண்ணுகிறார் அப்படின்னு வந்து நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். சோ கோவர்த்தன மலை எவ்வளவு பெரிதாக வளர்ந்து நாம் அளித்த உணவுப் பொருட்களை எல்லாம் நம்மிடம் வந்து ஏற்றுக்கொண்டு கருணை காட்டுகிறது. சோ அந்த மாதிரி ஒரு கோவர்த்தன மலையை வந்து பூஜை செய்பவன் வந்து நல்லாக இருக்க முடியும் வாழ்க்கையில. இப்ப கூட பூஜை வந்து அன்னக்கூடம் அப்படின்னு சொல்றாங்க. சோ அந்த மாதிரி பூஜையை அசட்டை பண்ணக்கூடாது. அங்க இருக்கிற சின்ன சின்ன கற்களை கூட எடுத்துட்டு வந்து பகவானாக வந்து நினைத்து கொண்டு பூஜை செய்கிறார். பகவான் வேற, கோவர்த்தன மலை வேற அப்படிங்கிறது கிடையாது. சோ இங்க என்ன சொல்றார் ஸ்ரீல பிரபுபாதர், கோவர்த்தன மலையில் வந்து நிறைய கோவர்த்தன மலை பூஜையை வந்து அசட்டை பண்ணக்கூடாது. அப்படி அசட்டை பண்ணினா அங்க இருக்கிறவங்க யாராவது அங்க மலையிலே வசிக்கின்ற பாம்புகள் வந்து அந்த அவங்கள வந்து கொன்றுவிடும் அப்படின்னு சொல்றாங்க. தீண்டப்பட்டு மரணம் அடைவார்கள். பசுக்களின் நன்மையும் நமது சொந்த நலனையும் கருத்தில் கொண்டு கோவர்த்தன கிரியை அடுத்துள்ள விருந்தாவன வாசிகள் அனைவரும் கோவர்த்தன பூஜையை நான் வகுத்துள்ளபடி முறைப்படி நடத்துவார்களாக அப்படின்னு வந்து பகவான் சொல்லிட்டார். எப்படி முறைப்படி நடத்துவது அப்படின்னு ஒரு கேள்வி வரும். அப்போ பகவான் வந்து என்ன சொல்றார் அப்படின்னா, அந்த கோவர்தன மலையை வந்து சுத்தியும் அந்த வண்டியை வந்து நிக்க வையுங்க. அந்த வண்டியில நிற்கிற எல்லா இதையும் கொடுத்ததுக்கு அப்புறமா மற்ற அங்க இருக்கிறவங்களுக்கும் நாய், பூனை, பசுக்கள் நல்ல புல்கட்டுகளை கொண்டு வந்து பசுக்களை கொடுங்க. நாய்களுக்கு உணவளியுங்கள், பூனைகளுக்கு உணவளியுங்கள் அப்படின்னு எல்லா ஜீவராசிகளுமே நமக்குதான் வந்து அந்த வேறுபாடு எல்லாமே. இது வந்து பூனை, இது வந்து நாய் அப்படிங்கிற வேறுபாடு, இது வந்து மனிதர். மனுஷர்களை வந்து ஒரு மாதிரி பார்ப்போம். நாய் பூனைனா அவ்வளவு இதுவா நம்ம பார்க்க மாட்டோம். ஆனா பகவானுக்கு எல்லா உயிரினங்களும் ஒன்றுதான். அதனால எல்லா லிவிங் என்டிட்டிஸுமே பகவானுடைய பார்ட்ஸ் அண்ட் பார்சல்ஸ். அதனால அவர் வந்து எல்லாமே எப்பவுமே சமநோக்கோட தான் பார்ப்பாரு. சோ இதுல இருந்து நம்ம கோவர்த்தன மலையினுடைய அந்த பூஜையினுடைய மகிமையை வந்து தெரிஞ்சுக்கிறோம். சோ பகவான் தான் கோவர்த்தன மலை, கோவர்த்தன மலை தான் பகவான். சோ அந்த கோவர்த்தன மலை அன்னக்கூட பூஜையை வந்து நம்ம வந்து தவறாமல் செய்து பலனடைய வேண்டும் அப்படிங்கிறது தான் இதுல இருந்து நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ஹரே கிருஷ்ணா டிவோட்டீஸ்.